ஹலோ வியூவர்ஸ், இது வந்து நெக்ஸ்ட் மந்த் அக்டோபரில் லான்ச் ஆக போகிற ஃபோன். பார்த்து இதுக்கும் ஒன் ப்ளஸ் எஸ்டிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா டிஸ்பிளே தான். அதோட இன்க்ரெடிபிள் டிஸ்பிளே, அப்புறம் கேமரா தான் இதோட மெயின் டிஃப்ரென்ஸு. இதோட டிஸ்பிளே என்ன அப்படின்னா 6.4 இன்ச் அண்ட் ட்ராகன் ப்ரொடெக்டட் பை கொரில்லா கிளாஸ் 6. இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இதான் ஒன் ப்ளஸோட ஃபஸ்ட்டு அஃபிஷியல் வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஃபோன். இதோட சிஇஓ, அதாவது ஒன் ப்ளஸோட சிஇஓ என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து எல்லா மார்க்கெட்டையும் முந்திரும் அந்த மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒன் ப்ளஸோட ஃபஸ்ட்டு அஃபிஷியல் வாட்டர் ரெசிஸ்டன்ட் ஃபோன்னால இதோட எதிர்பார்ப்பும் மார்க்கெட்டில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அது இல்லாமல் இதில் வந்து ட்ரிபிள் கேமரா இருக்குது பேக் சைடு. அது மட்டும் இல்லாமல் இது ஒன் ப்ளஸ் 6ஓட அட்வான்டேஜஸ் ரொம்ப ஜாஸ்தி. இதில் வந்து பேக் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது. ஆனால் ஒன் ப்ளஸ் எஸ்டியில் வந்து ஃப்ரண்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார். அது மட்டும் இல்லாமல் 850D RAM ப்ராசஸர் இதில் இருக்குது. நாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்னா 6GB or 8GB RAM, 64லேருந்து 128GB or 256GB ROM. இதெல்லாம் வந்து ஒன் ப்ளஸ் 6 அதோட அதிகம். இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷன் என்ன அப்படின்னா 9.0. இதுதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. இது அதோட சைடு வியூஸ். ஓகே வியூவர்ஸ், இது மாதிரி என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஓகே வியூவர்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.